ஏங்க தீபாவளி சமயத்துல இப்படி கால வச்சு வந்தீங்களே, கொஞ்சம் பார்த்து வண்டியில போகக்கூடாதா? கொல்லமா உட்காருங்க. நான் என்னம்மா பண்ணிட்டோம், நாய் குறுக்க வந்துருச்சுமா. பார்த்து போகக்கூடாதாங்க, நாம தாங்க பார்த்து போகணும். ஏமா நீ வேலைக்கு போமா, நான் பாத்துக்கிறேன். நல்லாதான் இருக்கு. ஏங்க உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு போய் நான் வேலைக்கு வேலை செய்ய முடியுமா? நான் வேலைக்கு போயிட்டா யாருங்க உங்களை பாத்துக்குவாங்க? தீபாவளி டைம்மா போனஸ் கொடுப்பாங்க. பரவாயில்ல விடுங்க, நான் போயிட்டுனா வேலைக்கு உங்களை யாருங்க பாத்துக்குவா? சொல்லுடிமா. தீபாவளி பர்ச்சேஸ்க்கு ஆஃபர் போட்டுருக்காங்களாண்டி சென்னை சில்க்ஸ்ல. நாங்களாம் போறோம், நீ வரியாடி? அப்படியா? 2 minutes இருடி வந்துடுறேன். ஏங்க நீங்க பாத்துக்காங்க, நாங்க ஷாப்பிங் போயிட்டு வந்துடுறேன்.